வணக்கம். இன்றைக்கி நம்ம மொறுமொறுப்பான ஒரு பக்கோடா செய்ய போகிறோம். பக்கோடா செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு அடுப்பில் பால் காயுதுன்னு பார்க்குறீங்களா? இந்த பாலை வச்சு தான் நாம் இப்போ பக்கோடா செய்ய போகிறோம். பால் பொருளை வச்சு எப்படி பக்கோடா செய்ய போகிறோன்னு யாராச்சும் வீடியோ ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இப்போ இந்த பக்கோடா செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முதல்ல 1 லிட்டர் பசும்பால் அடுப்பில் வச்சுருக்கேன், காயட்டும். பால் நல்லா காஞ்சி பொங்குற சமயத்துக்கு வந்துடுச்சு இல்லையா? இந்த சமயத்தில் தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தினுடைய சாறு எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ எல்லோரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க பாலில் நம்ம பன்னீர் செய்ய போகிறோன்னு. ஆமாம், பன்னீர் செய்கிறதுக்காக தான் இப்போ எலுமிச்சை சாறு விட்டுருக்கேன். எலுமிச்சை சாறு ஊற்றினோடனே இந்த பால்லாம் திரிஞ்சு கட்டி கட்டியாக வருது இல்லையா? இந்த சமயத்தில் தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடணும். இது கொஞ்சம் நல்லா வேகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எப்போவுமே எந்த சமையல் செஞ்சாலுமே தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்கிறது நல்லது. எலுமிச்சை சாறு ஊற்றுனதுக்கப்புறம் இந்த தண்ணிலாம் இந்த அளவுக்கு சுண்டுனதுக்கப்புறம் தீயை அணைச்சிட்டு இந்த பன்னீர் எடுத்து வடிச்சிடலாம். இப்போ இந்த பன்னீரை ஒரு வெள்ளை துணியில் போட்டு மேலே ஒரு முடிச்சு மாதிரி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு தண்ணி வடிய வச்சிடலாம். அவ்வளோதான், இந்த பன்னீர் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் இந்த பன்னீரை வச்சு பன்னீர் பக்கோடா செய்ய போகிறோம். இந்த பன்னீர் வச்சு நம்ம பக்கோடா தானே செய்ய போகிறோம். அதனால் இந்த கடையில் வாங்குகிற பன்னீர் மாதிரி ஷேப் வர வச்சு கட் பண்ணலாம் தேவையில்ல, அப்படியே எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துக்க போகிறோம். ஆனால் இந்த பச்சை மிளகா வந்து கூடுதல் டேஸ்ட்டுக்காக. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இதில் 3 ஸ்பூன் கடலை மாவு, ஒரு 2 இனுங்கு கருவேப்பிலை உருவி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், இதெல்லாம் எடுத்து வச்சுட்டோம் இல்லையா? இனிமேல் இதெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். பன்னீரை கொஞ்சம் நல்லா உதுத்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச பொருளெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு சும்மா கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம்னா ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அப்புறம் பக்கோடா கிறிஸ்பியாக வராது, ரொம்ப சாஃப்டாக வந்துடும். அதனால தான் தண்ணி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும். பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த கலவை வந்து கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தால் தான் கிறிஸ்பியாக வரும். இந்த மசால் வடைக்கெல்லாம் நம்ம குறகுறப்பாக அரைப்போம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கணும். சரி, இதெல்லாம் நல்லா கலந்து வச்சாச்சு. இனிமேல் இதை எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க வேண்டியது தான். எண்ணெய் சூடானதும் சின்ன சின்னதாக இந்த மாவை அப்படியே கிள்ளி கிள்ளி போட்டுருங்க. அதாவது இந்த கிழங்கு பக்கோடாலாம் போடும் இல்லையா? அந்த மாதிரி பக்கோடா எண்ணெயில் போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் கலந்து விடலாம். பக்கோடா இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், சூடான பன்னீர் பக்கோடா நல்லா சூப்பராக தயாராகிடுச்சு. கிறிஸ்பியான பன்னீர் பக்கோடா சுவைக்கலாம்.